முத்தழகு ஸ்வேதா கிட்ட பேசுகிறாங்க. "இங்கே பாரு கண்டிப்பாக நீ வளகாப்பு பண்ணிக்கோ. உனக்கு கலர் கலராக வளையல் வாங்கலாம்" அப்படின்னு சொல்கிறாங்க. "எனக்கு வளகாப்பே வேணான்ற நம்ம கலர் கலராக வளையல் வாங்கலான்னு சொல்கிறீங்க" அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதா சொல்கிறாங்க. அதுக்கு முத்தழகு சொல்கிறாங்க, "இல்லை, கண்டிப்பாக கலர் கலராக வளையல் போட்டிருக்கணும். இப்போ குழந்தை வயிற்றில் எல்லாமே வளர்ந்துட்டுருக்கோம். அது கேட்கும் இந்த சவுண்டை. ஓ, அம்மா நம்ம கூடயே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக ஃபீல் பண்ணும். அதனால் கண்டிப்பாக வளையல் நீங்கள் போட்டுக்கணும்" அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்கிறாங்க. "இங்கே பாருங்க, என்னை கோவப்படுத்தாதீங்க சொல்லிட்டேன்" அப்படின்னு சொல்கிறாங்க. "சரி, நான் இந்த வளகாப்பை பண்ணிக்கிறேன். நீங்கள் பூமி மாமா விட்டு வாழ்க்கை விட்டே போயிடுங்க. அஞ்சலி இங்கே வாழட்டும். அஞ்சலியும் நானும் மருமகளா இங்கே இருக்கிறோம். பண்ண முடியுமா உங்களால்?" அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதா கேட்குறாங்க. அதுக்கு முத்தழகு சொல்கிறாங்க, "அஞ்சலி 3வது மனுஷி. அவளை எதுக்காக இதில் பேசுகிறீங்க? எனக்கு ரொம்ப பிடிக்கும் பூமியை. பூமிக்கு என்ன தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் அவரை எந்த காரணத்துக்கு கூட விட்டு கொடுக்க மாட்டேன்" அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்கிறாங்க. அப்போ கண்டிப்பாக இந்த வளகாப்பு நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து காஃபியே தெரியாமல் கீழே ஊற்றிடுச்சு. அதை முத்தழகு தொடச்சிட்டு இருக்காங்க. அப்போது கரெக்டாக ஃபோன் வருது. ஃபோன் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. "இல்லை, எமர்ஜென்சி, இப்போ உடனே கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க" அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது ஸ்வேதா சொல்கிறாங்க, "சரி, ஆட்டோவில் வந்தாலும் ப்ராப்ளம், சரி நானே வந்துடுறேன்" அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. அப்போ முத்தழகிட்ட சொல்கிறாங்க, "இங்கே பாருங்கள், இதை பண்ணுறேன், அதை பண்ணுறேன், வளையல் வாங்கி தரேன், ரிப்பன் வாங்கி தரேன், நீங்கள் முன்னாடி வந்து நிற்காதீங்க. எனக்கு அறிவுரைலாம் சொல்லாதீங்க. நான் டாக்டர் படிச்சிருக்கேன், எல்லாமே எனக்கு தெரியும்" அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதா போகிறாங்க. "என்ன தனியாவா போகிறீங்க? அதுவும் கார் ஓட்டிட்டா வேணாங்க." "என்ன, உங்ககிட்ட எல்லாத்துக்கும் பர்மிஷன் கேட்கணுமோ? நான் கார் ஓட்டுறது கூட உங்ககிட்ட பர்மிஷன் கேட்கணுமோ?" அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக ஸ்வேதா அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. அப்போ முத்தழகு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. "ஐயோ, தனியாக வண்டி ஓட்டிகிட்டு போகிறாங்களே" அப்படின்னு சொல்லிட்டு. சமையல் ரூமில் பேச்சோட அக்கா இருக்காங்க. அப்போ முத்தழகு வராங்க. வந்தவொடனே சொல்கிறாங்க, "இல்லை, ஸ்வேதாவை நான் எவ்வளோ கேட்டேன், கண்டிப்பாக சம்மதிப்பாங்க" அப்படின்னு சொல்லிட்டு. "என்ன முத்தழகு, நீ வேறு வளகாப்பு நடத்தணும்னு சொல்லிட்ட. கண்டிப்பாக ஸ்வேதா சம்மதிக்கணும். இல்லைனா பேச்சு எல்லாருமே அசிங்கப்பட்டு தான் போகணும்" அப்படின்னு சொல்கிறாங்க. "இல்லை, கண்டிப்பாக ஒத்துப்பாங்க" அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்கிறாங்க. "அதுக்கு நான் ஒரு வேண்டுதல் வச்சுருக்கேன். கோயிலுக்கு போயிட்டு மடியில் தேங்காய் கட்டிட்டு மடி பிச்சை எடுத்துகிட்டு அந்த அரிசியில் பொங்கல் வைக்கணும்" அப்படின்னு சொல்லிட்டு. "என்ன முத்தழகு இப்படிலாம் வேண்டிகிட்டு இருக்க? இதெல்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதெல்லாம் பண்ணாத" அப்படின்னு சொல்கிறாங்க. "அந்த வளகாப்பு நடக்கணும், நடக்காட்டி போட்டோம். என்ன இப்போ உனக்கு?" அப்படின்னு சொல்கிறாங்க. "இல்லை, இல்லை, கண்டிப்பாக நடக்கணும். அந்த குழந்தைக்கு தேவையான எல்லாமே நடக்கணும்" அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்கிறாங்க. "ஸ்வேதா வேணான்னா நம்ம விட்டுற முடியுமா? கண்டிப்பாக அவங்க மனசு மாறும். நான் கோயிலுக்கு போய் இதெல்லாம் பண்ண போகிறேன்" அப்படின்னு சொல்கிறாங்க. "இப்போ நான் சொன்னா நீ கேட்கவா போகிற?" அப்படின்னு சொல்கிறாங்க பேச்சோட அக்கா. அப்போ கரெக்டாக அமுதன் வராங்க. அப்போ சொல்கிறாங்க, "ஸ்வேதா தனியாக கார் ஓட்டிகிட்டு போகிறாங்க, நீங்கள் போங்க" அப்படின்னு சொல்லிட்டு. "ஸ்வேதா நல்லா தான் கார் ஓட்டுவாங்க" அப்படின்னு சொல்லிட்டு அமுதன் சொல்கிறாரு. "இல்லை, இல்லை, வயிறு இடிக்கும், நீங்கள் போங்க" அப்படின்னு சொல்லிட்டு. "சரி, நீங்கள் சொல்கிறீங்கன்றதுக்காக நான் போகிறேன்" அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அமுதன் போகிறாரு ஸ்வேதாவை தேடி. பூமி போயிட்டு அவங்க அண்ணன்கிட்ட பேசுகிறாரு. எப்படியாவது வந்துட்டு இதை எல்லாத்தையும் கண்டுபிடிக்கணும். அஞ்சலி வந்துட்டு கிட்னாப் பண்ணது எல்லாமே அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் ஏதாவது கிடைக்குதான்னு பாரு அப்படின்னு சொல்கிறாரு அவங்க அண்ணன்கிட்ட. அதுக்கு அவர் சொல்கிறாரு, "கண்டிப்பாக நான் வந்து உனக்கு அண்ணனா ஹெல்ப் பண்ணுவேன்" அப்படின்னு சொல்கிறாரு. விமல் பைக்கில் போயிட்டே இருக்காரு. பின்னாடியே பூமி ஃபாலோ பண்ணிட்டு போகிறாரு. இப்போ சூசன் அண்ணனை கூட்டிகிட்டு போகிறாரு. அப்போது, "எதுக்காக நீங்கள் போகிறீங்க?" "அதோ விமல் போகிறான்" அப்படின்னு. "ஆமாம், அவனை தான் நான் ஃபாலோ பண்ணுறேன்" அப்படின்னு சொல்கிறாரு. "அவன் அன்னைக்கு ஏதோ எனக்கு மயக்க மருந்து மாதிரி ஏதோ கலந்து கொடுத்துருக்கான் ட்ரக். அது என்னன்னு கண்டுபிடிக்கணும்" அப்படின்னு சொல்கிறாரு. "அப்படியா?" அப்போ அவங்க ஒருத்தவங்கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. அதை பார்க்குறாரு. "இல்லையா, அவன் ரூமே எனக்கு தெரியுமே" அப்படின்னு சொல்லிட்டு சூசன் சொல்கிறா. "உண்மையாவா?" "ஆமாம், அவன் ரூம் தெரியும். கண்டிப்பாக அங்கே போய் செக் பண்ணால் ஏதாவது ஒரு க்ளூ நமக்கு கிடைக்கும்" அப்படின்னு சூசன் சொல்கிறாரு. "வாங்க, நான் போகலாம்" அப்படின்னு சொல்லிட்டு பூமி அங்கே சூசனை கூட்டிகிட்டு அந்த விமல் எந்த ரூமில் தங்கியிருக்கானோ அங்கே போகிறாங்க. "கண்டிப்பாக கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி ஆதாரத்தை ரெடி பண்ணால் மட்டும்தான் நான் கோர்ட்டில் ஜெயிக்க முடியும்" அப்படின்னு சொல்லிட்டு சூசன் கிட்ட பூமி சொல்கிறார்.